இங்கே பாருங்க, இது whirlpool வாஷிங் மிஷின் போர்டு. எல்லா மாடலும் whirlpoolல எல்லா மாடலும் நாங்கள் ரெடி பண்ணுறோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்ல இருக்கு. கேரண்டியாகவும் இருக்கும். இங்கே எல்லாமே செக் பண்ணி கொடுத்துருவோம். எல்லா மாடலும் ரெடி பண்றோம். டாப் லோடிங்ல எல்லா மாடலும் ரெடி பண்றோம். இங்க பாருங்க, மெக்கானிக் வந்து தான் போர்டு ரெடி பண்றதுல இல்ல, நீங்க ஸ்க்ரூ கட்டிட்டு இந்த மாதிரி எட்டுன்னு வந்துடலாம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். இந்த போர்டு மேல் டாப் போர்டு எட்டுன்னு வந்தீங்கன்னாக்கா இந்த போர்டு கிடைக்கலனால யூனிவர்சல் போர்டாகவும் மாற்றி தருவோம். பாய். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்ல இருக்கு. 40 years எக்ஸ்பீரியன்ஸ். வாங்க.